படத்தோட ஓபனிங்ல அண்டார்டிகாவை காமிக்கிறாங்க. அண்டார்டிகானாவே ஸ்னோஃபால் தான், நிறைய பனி படர்ந்திருக்கு. ஒரு 3 பேரு எதையோ ஆராய்ச்சி பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு டிரான்ஸ்மிட்டர் இருக்கு. அது வழியா சில சிக்னலை ஃபாலோ பண்ணி போறாங்க. சடனா சிக்னலோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகுது. கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல, பட் சிக்னல் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயம் இவங்க கார் நிப்பாட்டி இருக்கிற இடம் வீக் போல ஐஸ் எல்லாம் உடைய ஆரம்பிச்சு கார் மூழ்க ஆரம்பிக்குது. உள்ள போய்கிட்டு இருந்த கார் ஒரு லெவலுக்கு மேல போல அப்படியே நின்னுருச்சு. இருட்டா இருக்கிறதால ஹெட்லைட் ஆன் பண்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்பேஸ் ஷிப் இருக்கு. பட் அவங்க உள்ள மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்கள ஒரு ஹெலிகாப்டர் காப்பாத்தி கூட்டிட்டு போகுது. இந்த சயின்டிஸ்ட் எல்லாரும் ஒரு ரிசர்ச் சென்டர்ல வேலை பாக்குறாங்க. அங்க வேலை பாக்குறவங்க வேற வேற நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ இந்த 3 பேரும் ஒரு டாக்டரை போய் பாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த ரிசர்ச் சென்டர் அவரோடதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்தை பத்தி நமக்கு அவ்வளவா தெரியாது, அதனால பாலியன்டாலஜிஸ்ட கூப்பிடுறேன், அவங்க வந்து செக் பண்ணட்டும்னு சொல்றான். பாலியன்டாலஜிஸ்ட்னா பூமி கடந்து வந்த வாழ்க்கையை பத்தி படிக்கிறவங்க. சோ பூமியோட கதையை சொல்ல சில பேர் வர்றாங்க. அதுல கேட்னு ஒரு பொண்ணு இருக்கா. இவங்க எல்லாரும் ஸ்பேஸ் ஷிப்பை பார்க்க போறாங்க. ரிசர்ச் சென்டர் ஆளுங்களும் பூமியோட வரலாறு படிச்ச ஆளுங்களும் அங்க பாத்துக்கிறாங்க. ஸ்பேஸ் ஷிப் ரொம்ப பெருசா இருக்கு. அது போக அது அட்வான்ஸா இருக்கு. இதுவரைக்கும் இவங்க பார்த்ததுலயே இதுதான் பெருசு. கேட் அந்த ஸ்பேஸ் ஷிப்பை விட்டு வெளியே வரும்போது ஒரு கிரேச்சர் ஐஸ்ல புதஞ்சிருக்கிற நிலைமையில பாக்குறா. அதுவும் பெருசா இருக்கு. ஆனா அதுகிட்ட எந்த மூவ்மெண்ட்டும் இல்ல. ஒருவேளை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி விழுந்து செத்துருக்குமோன்னு கேட் சந்தேகப்படுறா. இப்போ கேட் பார்த்த மாதிரியே மத்தவங்களும் பாக்குறாங்க. கேட் என்ன சொல்றானா, இது ஐஸோட பேத்தி எடுத்துக்கிட்டு ரிசர்ச் சென்டருக்கு கொண்டு வாங்க, என்னன்னு பாக்கலாம்னு சொல்றா. ஏன்னா இவளால இது பூமியில வாழ்ந்த உயிரினமா இல்ல வேற ஒண்ணான்னு இப்போதைக்கு சொல்ல முடியல. அதனால அடுத்த நாளே நிறைய பேர் கஷ்டப்பட்டு நிறைய பணம் செலவு பண்ணி அதை ரிசர்ச் சென்டருக்கு கொண்டு வர்றாங்க. நிஜமாவே இது சாதாரண வேலை இல்ல. கேட் அதோட தோற்ற அமைப்பை பாக்குறா. அப்போ சென்டர் ஓனர் டாக்டர் இருக்கான்ல, அவன் எனக்கு இதோட பார்ட்டை வெட்டியோ இல்ல இதுக்கு மேல இருக்கிற திசுக்களை கலெக்ட் பண்ணியோ கொடுங்க, நானும் செக் பண்றேன்னு சொல்றான். அதுக்கு கேட் இல்ல அது தப்பா போயிரும், ஏன்னா இந்த உயிரினம் கண்டிப்பா பூமியை சேர்ந்தது கிடையாது. இதோட டீடைல்ஸ் நிலத்திலையும் நீர்லையும் வாழ்ற வகைகளோட ஒத்து போல கண்டிப்பா இது வேற்று கிரக வாசி தான். இதால நமக்கு ஆபத்து வர 100% வாய்ப்பு இருக்கு. அதனால நான் முதல்ல பார்த்து சொல்றேன்னு அவ சொல்றா. அதுக்கு அந்த டாக்டர், காசு நான் செலவு பண்ணுவேன், பேரு நீ வாங்குவியா, உன்ன ஆராய்ச்சி பண்ண வேணாம்னு நான் சொல்லல, நான் தனியா பண்ணிக்கிறேன்னு சொல்றான். கொஞ்சம் ஹார்ஸாவே பேசுறான். கேட்டுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இவன் என்ன சொல்ல முடியும், என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறா. அதனால டாக்டர் திசுவை மட்டும் கலெக்ட் பண்றான். அப்புறமா பாடி பார்ட்டை வெட்டி பார்த்துக்கலாம்னு முடிவு பண்றான். அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான். பாத்தீங்கன்னா கிரேச்சரை மூடி இருந்த ஐஸ் உருக ஆரம்பிச்சிருச்சு. சென்டர்ல வேலை செய்யற ஒரு ஆளு கிரேச்சரை பார்த்து ஆச்சரியப்பட்டுக்கிட்டு நிக்க, அது மூவ் ஆகுது. ஐஸ உடைச்சு தள்ளிட்டு ஓட ஆரம்பிக்குது. இத உடனே வெளியே அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க மத்தவங்க கிட்ட சொல்றான். உடனே மத்தவங்க அந்த கிரேச்சரை தேட ஆரம்பிக்கிறாங்க. நாலா பக்கமும் தேடுறாங்க. பார்த்தா வாசல்ல இருந்த நாய் அனாமத்தா செத்து போயிருக்கு. கண்டிப்பா அது கிரேச்சரோட வேலை தான். ஏதோ சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா ஒரு மரப்பெட்டிக்குள்ள அந்த கிரேச்சர் இருக்கு. கேட்டோட ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டான். அவன் மத்தவங்களை கூப்பிட போக இந்த கிரேச்சர் நாக்க நீட்டி அவனை வாய்க்குள்ள இழுத்து போட்டுக்குது. அந்த நாக்கு கேட்டோட ஃப்ரெண்டை காயப்படுத்தும் போது கூட நின்னுகிட்டு இருந்தவன் மூஞ்சில ரத்தம் தெரிக்குது. ரொம்ப பயந்துட்டான். பாவம் அவன் தான் மத்தவங்களை கூப்பிடுறான். மத்தவங்க அந்த கிரேச்சரை பார்த்து பயந்துடுறாங்க. அவங்க அதை பார்த்து கண்ணா பின்னான்னு சுட ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த கிரேச்சர் பயங்கரமா தாக்கப்பட்டு எரிஞ்சிருச்சு. டாக்டர் என்ன சொல்றான்னா, நான் அதை அட்டாப்சி பண்ணி பார்த்தாதான் தெரியும் அது என்ன கருமம்னு, அதனால அதை உள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றான். அட்டாப்சிக்கு கேட்டும் ஹெல்ப் பண்றா. அதோட வயித்தை பொளந்து பார்க்கும்போது கேட்டோட ஃப்ரெண்ட் உள்ள இருக்கான். அவனை வாய்க்குள்ள இழுத்து போட்டுக்குச்சே ஒழிய அவன் ஒண்ணுமே பண்ண மாதிரி தெரியல. ஆனா அவனோட தோல் சில மாற்றங்களை சந்திக்க ரெடி ஆயிருக்குன்னு தெரிய வருது. அங்க ஒரு இரும்பு பிளேட்டை பாக்குறா. என்ன அதுன்னு கேட்கும்போது கை உடைஞ்சா எலும்பை சரி பண்ண வைக்கிற பிளேட்னு டாக்டர் சொல்ல, அப்பதான் கேட்டோட ஃப்ரெண்டுக்கு கையில பிளேட் வச்சிருந்த ஞாபகம் வருது. இது மட்டும் ஏன் தனியா வெளியே இருக்குன்னு அவ குழம்புறா. கேட் இப்ப சில செல்களை எடுத்து மைக்ரோஸ்கோப் வழியா பாக்குறா. கிரேச்சர் செத்துருச்சு. ஆனா அதோட செல்கள் சாகல. அது என்ன பண்ணுதுன்னா, தன்னை புதுப்பிக்க ஒருத்தனை வாய்க்குள்ள இழுத்து போட்டுச்சுல, அவனோட செல்களை பயன்படுத்தி உருமாற பாக்குது. இத பார்த்து அவ பயப்படுறா. செத்து போன ஃப்ரெண்டோட உடம்ப அந்த கிரேச்சர் ஏதோ பண்ண பாக்குது. அப்படின்னா இது இனப்பெருக்கம் பண்றதுக்கு சமம். மூஞ்சில ரத்தம் தெளிச்சுல அவனோட நிலைமை மோசமாகுது. இன்னும் கொஞ்சம் பேரு உடம்பு சரியில்லைன்னு அவனோட சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போக போறாங்க. சோ ஒரு ஹெலிகாப்டர் கிளம்ப தயாராகுது. இந்த பக்கம் கேட் வாஷ்ரூம் போறா. அங்க சில மெட்டல் பீஸ் இருக்கு. ஆக்சுவலா அது செட்டு பல்லு. அது போக பாத் டப்ல நிறைய ரத்தம் இருக்கு. இவளுக்கு என்ன புரிய வருதுன்னா, அந்த கிரேச்சர் தன்னை தக்க வச்சுக்க அவங்கள சார்ந்து வாழ பாக்குது. அது போக அதுக்கு இரும்புனா ஆக மாட்டேங்குது. அதனால மெட்டல் இருந்தா தனியா கலட்டி விட்டுருது. இப்ப 4 பேர் ஹாஸ்பிட்டல் போக போறாங்களா, அவங்க தான் இந்த வாஷ்ரூம் யூஸ் பண்ணுது. சோ அந்த 4 பேர்ல யாராவது அஃபெக்ட் ஆயிருக்கலாம், இல்ல 4 பேருமே அஃபெக்ட் ஆயிருக்கலாம்னு அதையும் கேட் புரிஞ்சுக்கிறா. அவங்க மட்டும் அண்டார்டிகாவை விட்டு தாண்டி போயிட்டா உலகம் ஃபுல்லா பரவிரும்னு யோசிக்கிற கேட் வேகமா போய் அவங்கள தடுக்க பாக்குறா. ஆனா ஹெலிகாப்டர் கிளம்பிருச்சு. ஹெலிகாப்டர் டர்புலன்ட் ஃப்ளோக்குள்ள போறதுக்குள்ள ஒருத்தன் மாற ஆரம்பிச்சிட்டான். அவன் மத்தவங்களை தாக்குறான். ஹெலிகாப்டர்ல தள்ளுமுள்ள ஆகுது. கேட் அங்க இருக்கிறவங்க கிட்ட ஏன் ஓடி வந்தேன்னு சொல்றா. இங்க ஹெலிகாப்டர் கண்ட்ரோல் மிஸ் ஆகி கிராஷ் ஆகுது. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா அந்த இடத்துக்கு அவளால சீக்கிரமா போக முடியாது. இத பார்த்த கேட் சோகமாகறா. மறுபடியும் வாஷ்ரூம் போறா. ரூம் கிளீனா இருக்கு. இவளுக்கு என்ன டவுட் வருதுன்னா,
ஏதோ ஒரு இன்ஃபெக்ட் ஆன ஆளு இந்த ரூமை கிளீன் பண்ணி அவன் இன்ஃபெக்ட் ஆனதை மறைக்க பாக்குறான்னு தோணுது. கேட் வெளியே போறா. அங்க அரட்டை அடிக்கிறவங்க கிட்ட சொல்றா, எனக்கு தெரியும் யாரோ ஒருத்தன் கிரியேச்சரால இன்ஃபெக்ட் ஆயிருக்கீங்க, அதை மறைக்க பாக்குறீங்க. நாம நம்மளையே பாதுகாத்துக்க வேண்டிய கடமை இருக்கு. அதனால பிளட் சாம்பிள் எடுத்து செக் பண்ணுவோம். ஒருத்தன் 2 பேருன்னு யாரு இன்ஃபெக்ட் ஆயிருந்தாலும் சரி நாம இங்கேயே சரி பண்ண பாப்போம்னு சொல்றா. ஆனா மத்தவங்க இல்ல நாம இங்க இருந்து கிளம்பி ஆகணும்னு சொல்றாங்க. அதுக்கு கேட் என்னாச்சு உங்களுக்கு எல்லாம், நம்ம எல்லாம் சயின்டிஸ்ட், நோயை கொண்டு போய் மக்கள் கிட்ட பரப்ப முடியாது. இங்க இருக்கிற 10 பேருக்குள்ளேயே முடிக்கிறது தான் நல்லது. உலகம் ஃபுல்லா பரவுனா என்ன ஆகுறதுன்னு அவங்கள திட்டுறா. நம்ம சாம்பிள் எடுக்கிறோம், செக் பண்றோம், பிரச்சனை இல்லைன்னா உடனே கிளம்புறோம், பிரச்சனைனா சரி பண்றோம்னு சொல்றா. இப்படி அவ கட் அண்ட் ரைட்டா பேச அடுத்த சீன்ல ஒருத்தி வந்து அவகிட்ட இன்ஃபெக்ட் ஆனது யாருன்னு அவளுக்கு தெரியும்னு எவனோ ஒருத்தனை போட்டு கொடுக்குறா. ஆக்சுவலா அவ தான் இன்ஃபெக்ட் ஆயிருக்கா. கேட் இவ பேசுறத வச்சு இவன் மேல டவுட் வந்து திரும்பி பார்த்தா அவ ஒரு கிரியேச்சரா மாறிக்கிட்டு இருக்கா. கேட்ட அட்டாக் பண்ண பாக்குறா. அவ கத்துக்கிட்டே விலகி ஓட பாக்குறா. கேட்டோட இருந்த இன்னொருத்தையும் வந்து ஃபயர் கன்னை வச்சு அவளை எரிச்சு கேட்ட காப்பாத்துறான். கேட் அங்க இருந்து வந்துட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு மத்தவங்க சொல்ல, இல்ல பிளட் சாம்பிள கலெக்ட் பண்ணுவோம், நான் முத சொன்னதுதான், நாம எல்லாரும் அஃபெக்ட் ஆயிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றா. அன்னைக்கு நைட் ஹெலிகாப்டர்ல போனவங்க 2 பேர் வர்றாங்க. அதாவது ஹெலிகாப்டர் விபத்துல இவங்க தப்பிச்சிட்டாங்க. அவங்களையும் ஐசோலேஷன் பண்றாங்க. அவங்களோட சாம்பிளையும் ரிசர்ச் சென்டர் ஆளுங்க எடுக்கிறாங்க. ஆனா அடுத்த சீன்ல பிளட் சாம்பிள்ல வச்சிருந்த இடமே எரியுது. கண்டிப்பா எவனோ ஒருத்தையும் மாட்டக்கூடாதுன்னு தப்பு பண்றான். இதை தெரிஞ்சுக்கிட்ட கேட் என்கிட்ட இன்னொரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரோட வாயிலையும் செக் பண்றா. சில பேர் வாயில பல்ல கட்டிருக்காங்க, அது மெட்டல், சோ அவங்க இன்ஃபெக்ட் ஆகலன்னு சொல்லிட்டா. மெட்டல் அந்த கிரியேச்சருக்கு ஆக மாட்டேங்குதுன்னு மத்தவங்க கிட்ட சொல்றா. எல்லாரோட வாயிலையும் ஒரு சின்ன இரும்ப போட்டு காமிக்க சொல்றா. 2 பேர் ஹெலிகாப்டர் கிராஷ்ல தப்பிச்சாங்கல்ல, அதுல ஒருத்தன் பேரு சாம். சோ அவங்கள தேடி போய் பாக்குறாங்க. ஆனா 2 பேரையும் காணோம். பட் இன்னொரு இடத்துல அவங்க இருக்கலாம்னு பார்த்தா சயின்டிஸ்ட் அவகிட்ட ஏதோ சொல்ல வர, சயின்டிஸ்ட சாமோட இருந்தவன் சுட்டுட்டான். ஏன்னா அவன் அஃபெக்ட் ஆயிருக்கான். அவன் என்ன சொல்ல வரான்னு முழுசா தெரிஞ்சுக்காம 2 பேரும் சண்டை போடுறாங்க. அந்த இடமே எரிய ஆரம்பிக்குது. ஒருத்தன் மயங்கிட்டா. சாம் வெளியே ஓடி வந்துட்டான். மயங்கி இருந்தவன சென்ட்ரல்ல இருந்தவங்க காப்பாத்தி கூப்பிட்டு வர்றாங்க. பார்த்தா அவன் கை தனியா பிடிங்கிட்டு வருது. அது ஒரு கிரியேச்சர் மாதிரி இருக்கு. அது உதவி பண்ணவன் மூஞ்சிய கடிக்க அவனையும் இன்ஃபெக்ட் பண்ணுது. சோ அங்க இருக்கிற நிறைய பேர் இன்ஃபெக்ட் ஆயிருக்காங்க. மயக்கம் போட்டவன் ஒரு கிரியேச்சரா மாறிட்டான். அவனோட உடம்புல இருந்து நிறைய டெண்டக்கல் வருது. சோ அது சாமோட பொழைச்சு வந்தவன கொன்னுருது. அதுக்கப்புறம் கேட்டோட வந்தவன் பக்கத்துல அது போகுது. அவனோட பாடியை இவனோட அட்டாச் பண்ணிக்குது. இதோட கான்செப்ட் செல்ல உறைஞ்சு ஒரு இனம உருவாக்குறது தான். கேட் ரொம்ப பயந்துட்டா. இருந்தாலும் ஃபயர் கன்னை எடுத்து கிரியேச்சரை கொளுத்து பாக்குறா. அது ஓடி போயிருச்சு. அதனால கிரியேச்சரால செத்து கிடக்குற பொணங்களை எரிச்சிடுறா. எங்க அதுல இருந்து கிரியேச்சர் வந்துருமோன்னு பயப்படுறா. இதுக்கெல்லாம் ஆரம்பமா ஒருத்தன் இருந்தான்ல டாக்டர், அவன் ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். ஆனா அவனை கிரியேச்சர் திங்க தூக்குது. பார்த்தா இப்ப 2 பேரு தான் உயிரோட இருக்காங்க. ஒன்னு கேட், இன்னொன்னு ஷாம். இவங்க 2 பேரும் சேர்ந்து கிரியேச்சரை தேடுறாங்க. கண்ணுல பட ஃபயர் கன்னை யூஸ் பண்றாங்க. அதனால அது வெளியே ஓடுது. அங்க இருக்கிற பனியால நெருப்பு அதை பாதிக்கல. ஆனா கேட் விட மாட்டேங்கிறா. கண்டினியூஸா கொளுத்துறா. ஷாம் வேற ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு வந்து கொளுத்துறான். இன்னொரு பக்கம் டாக்டரோட உடம்ப காமிக்கிறாங்க. அது ஒரு கிரியேச்சரா மாறுது. அவன் வேகமா ஓடி போறான். எங்கன்னா ஸ்பேஸ்ஷிப்புக்கு. நான் இங்க இருக்க போறதுல இங்க இருந்து கிளம்ப போறேன்னு சொல்றான். கேட்டும் ஷாமும் அவனை துரத்துறாங்க. முன்னாடியை விட டெண்டக்கல் அதிகமா வெளியே வருது. வித்தியாசமானவனா மாறிட்டான் அந்த டாக்டர். ஸ்பேஸ்ஷிப்பையும் ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஷாம் கிட்ட ஒரு பாம் இருக்கு. அத கேட் வாங்கி கிரியேச்சர் மேல போடலாம்னு பாக்கும்போது அது கீழே விழ, கிரியேச்சர் கேட்ட துரத்திக்கிட்டே வர, கேட் பாம் பின்னாடியே போய் எடுத்து கிரியேச்சர் வாயை திறந்து கேட்ட முழுங்க வரும்போது வாய்க்குள்ள பாம்பு போட்டுறா. சோ அதுக்குள்ள போனதும் மொத்தமா வெடிச்சு செதறுது. சோ எல்லா செல்களும் செத்துருச்சுன்னு நம்புறா. பாம் போட்டதுக்கு அப்புறம் 2 பேரும் வேக வேகமா ஓடி வந்துட்டாங்க. ஸ்பேஸ்ஷிப்பும் ஸ்டாப் ஆயிருச்சு. ஷாம் கார்ல உட்கார்ந்து இருக்கான். கேட் உட்கார போறா. ஷாம் என்ன சொல்றானா, அந்த கண்ணை பின்னாடி வச்சிரு, இனிமே தேவைப்படாதுன்னு சொல்றான். இதை கேட்ட கேட்டு அவனை உத்து பாக்குறா. நீ காதுல போட்டிருக்க தோடு வேற காதுல தான் போட்டிருந்த, இப்பயும் மாத்தணும்னு கேக்குறா. அதாவது இவன் போட்டிருந்த தோடு இரும்பு, அது இவனுக்கு பிரச்சனையா இருக்கும்னு கலட்டி வச்சிருக்கான். இப்ப கேட்ட நம்ப வைக்க அவசரப்பட்டு வேற காதுல மாட்டிருக்கான். ஆனா கேட் ஷார்ப்பு, அவனும் அஃபெக்ட் ஆயிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா. அதனால ஃபயர் கன்னை அவன் மேல யூஸ் பண்றா. அவனும் எரிஞ்சு சாகுறான். கிரியேச்சரோட சவுண்ட் அவனோட வாய்ஸ்ல கலந்து கேக்குறத வச்சு இவன் தான் பாத்ரூம்ல ரத்தத்தை கிளீன் பண்ணுவேன்னு தெரிய வருது. ஷாம் எரிஞ்சு சாகுறான். இப்ப பொழைச்சது கேட் மட்டும் தான். அவளும் அவளை நல்லா செக் பண்ணிட்டு தான் அண்டார்டிகாவை விட்டு கிளம்புறா. அவ மட்டும் தான் இங்க இருந்து உயிரோட தப்பிச்சிருக்கா. அவ போய் எமர்ஜென்சின்னு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டா. அதனால வேற யாராவது இங்க இருக்காங்களான்னு பார்க்க 2 ஆபீசர்ஸ் வராங்க. எதிர்பார்த்த மாதிரியே ஒருத்தன் இருக்கான். அவன் அஃபெக்ட் ஆகல. பட் அவனுக்கு இவங்க அஃபெக்ட் ஆயிருப்பாங்களோன்னு டவுட் வந்து அவங்கள கண்ணை காட்டி செக் பண்றான். இவன் எப்படி தப்பிச்சான்னா, இவன் போய் ஒரு பாக்ஸ்ல ஒளிஞ்சுக்கிட்டான். அதனால தப்பிச்சிட்டான். ஒரு டாக் செத்து இருந்துச்சுல, பட் அது இப்ப வேகமா ஓடுது. அப்படின்னா அந்த டாக் உள்ள கிரியேச்சர் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கும். எதுக்கு வம்புன்னு உயிரோட இருந்தவன் அந்த டாக வேட்டையாடுறதோட கதை முடியுது. நாம இவ்வளவு நேரம் பார்த்த மூவி தி திங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.